ஃபஸ்ட்டு நம்ம சில்லி பரோட்டா செய்கிறதுக்கு இந்த டம்ளரில் 6 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா கொதிக்குது. இப்போ சூர்யா சில்லி பரோட்டா பாக்கெட் எடுத்துக்கிறேன், அதை போட்டுக்கலாம். பார்த்துங்க, போட்டுட்டேன். இப்போ அது நல்லா வெந்துருச்சு. ஃபஸ்ட்டு ஆயில் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. நான் ஊற்றாமல் விட்டுட்டேன். அது ஊற்றலன்னா அந்த பரோட்டா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். மறந்துடாதீங்க, ஆயில் ஊற்றிக்கோங்க கொஞ்சமாக. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கிறேன். இதில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பார்த்திங்கன்னா எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணிக்கிறேன், அது போட்டாச்சு. இப்போ அதை நல்லா வதக்கிக்கங்க. இப்போ ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ கேப்சிகம் வெட்டி வச்சுக்கிறேன், அதாவது குடமிளகாய், அதையும் சேர்த்துக்கோங்க. கேரட்டும் சேர்த்துக்கோங்க. கேரட் ஒரு கேரட் வெட்டி வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்குங்க. இப்போ இதில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கிக்கங்க. இப்போ ஒரு 1/4 டம்ளர் போல் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஏன்னா அந்த கேப்சிகம் வேகிறதுக்காக. வெந்துருச்சு. இப்போ தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. நான் 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ அந்த பேக்கெட்லேயே கொடுத்த மசாலா இருக்குது, அதை ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்ச சில்லி பரோட்டாவை சேர்த்துக்கலாம். இதை நல்லா பரட்டி விட்டுக்கலாம். பாருங்கள், நான் பரட்டி விட்டுட்டு காட்டுறேன். பாருங்கள், நல்லா பரட்டி விட்டாச்சு. இப்போ நம்ம சில்லி பரோட்டா தயாராகிடுச்சு. லைட்டாக கொத்தமல்லி தழையை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன்.